அடுத்த ஆள் டிபெண்ட் பண்ணிட்டு இருந்தா எப்படி இல்லைன்னா ஒரு வாரம் ஒரு சொல்லி எக்ஸாம் முடிச்சுட்டு நானே போய் எடுத்து வச்சுக்கோங்க. பின்னாடி மண்டை மாதிரி கொண்டை இருக்குமே. ஸ்டாண்டு வாரண்டி கோட். வாரண்டி கோட் இதுதான் அந்த கீழே உள்ள பேடல். கீழே உள்ள இதோட கவர் இன்னொன்று இதுலேயே 2 இருக்கா? முன்னாடி பின்னாடி மூடுறது. ஆமாம். இந்த வீடியோ ஃபுல்லாக வேணுமா? சரி, ஸ்டாப் பண்ணிக்கோ. அசல் பண்ணிட்டு போ.